Welcome to VLAN channel. This is VLAN English segment. In the video, we will Tamil Nadu State Board Class 10 Manavargalukkana Moondram Paadamana Empowered Women Navigating the World Paadathirkana Short Answers Paaka Porom. Idu Part 2. Idhula Additional Questions Paaka Porom. Question Answers Paaka Porathukku Munnadi Namma VLAN channel yaravathu Subscribe பண்ணாம இருந்தீங்க அப்படினா screenல இப்ப தெரியற VLAN சேனலோட சிம்பல டச் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. கேள்வியிலயும் பதிலையும் அடிக்கோடிட்ட பகுதி ஒரே மாதிரி இருக்கும். அத நீங்க கேள்வியை பார்த்தே எழுதிரலாம். பச்சை நிறத்தில் கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை படிச்சு ஞாபகம் வச்சு எழுதிருங்க. இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். முதலாவது கேள்வி mention the Special features of INSV Tarani. INSV Tarani in Sirappam Sangale Kurpidiga. The special features of INSV Tarani are it was indigenously built in India. It has advanced ray marine navigation suite and an array of satellite communication systems. INSV தாரணையின் சிறப்பு அம்சங்களாக இருப்பவை இது முற்றிலும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டது இது ரேமரைன் எனப்படும் மேம்பட்ட வலி செலுத்தும் அமைப்பை உடையது மற்றும் செயற்கைக்கோள் தொடர்பு அமைப்பு வரிசையை உள்ளடக்கியது குவெஸ்டினை ஆன்சரையும் ஒரு தடவை ரீட் பண்ணிரலாம் mention the special features of INSV Tarani. The special features of INSV Tarani are it was indigenously built in India. It has advanced ray marine navigation suite and an array of satellite communication systems. இரண்டாவது கேள்வி What does the term circumnavigation mean? Circumnavigation என்பதனுடைய அர்த்தம் என்ன? The term circumnavigation means to travel all the way around the earth. Circumnavigation என்பதனுடைய அர்த்தம் பூமியை சுற்றி பயணம் செய்தல் என்பதாகும். குவெஸ்டினையும் ஆன்சரையும் ரீட் பண்ணிரலாம். What does the term circumnavigation mean? The term circumnavigation means to travel all the way around the earth. மூன்றாவது கேள்வி How did the all women Indian Navy crew go about their voyage? இந்திய கடற்படையைச் சேர்ந்த அனைத்து மகளிர் குழு அவர்களுடைய பயணத்தை எப்படி மேற்கொண்டார்கள் The all women Indian Navy crew went about their voyage in five legs with stopovers at four ports. They started at Goa and went around the globe in 254 days. They reached Goa on 21st May 2018 இந்திய கடற்படையை சேர்ந்த அனைத்து மகளிர் குழு நான்கு நிறுத்தங்களை கொண்ட ஐந்து கட்டங்களாக அவர்களுடைய பயணத்தை மேற்கொண்டார்கள் அவர்கள் கோவாவில் ஆரம்பித்து இந்த உலகத்தை 254 நாட்களில் சுற்றி வந்தார்கள் அவர்கள் கோவாவை 21 மே 2018 அன்று அடைந்தார்கள் குவெஸ்டினையும் ஆன்சரையும் ஒரு தடவை ரீட் பண்ணிரலாம் How did the all women Indian Navy crew go about their voyage? The all women Indian Navy crew went about their voyage in five legs with stopovers at four ports. They started at Goa and went around the globe in
254 days. They reached Goa on 21st May 2018. நான்காவது கேள்வி. When did the crew start their voyage? அந்த குழு அவர்களுடைய பயணத்தை எப்பொழுது தொடங்கியது? When did they return back to India? அவர்கள் இந்தியாவிற்கு எப்பொழுது வந்தடைந்தார்கள்? How many days did it take to complete the expedition? அந்த பயணத்தை முடிப்பதற்கு எத்தனை நாட்கள் எடுத்துக்கொண்டது? The crew started their voyage on 10 September 2017. They returned back to India on 21st May 2018. It took 254 days to complete the expedition. அந்த குழு அவர்களுடைய பயணத்தை 10 செப்டம்பர் 2017 தொடங்கியது. அவர்கள் இந்தியாவிற்கு 21 மே 2018 அன்று வந்தடைந்தார்கள். அந்த பயணத்தை முடிப்பதற்கு 254 நாட்கள் எடுத்துக்கொண்டது. குவெஸ்டினையும் ஆன்சரையும் ஒரு தடவை ரீட் பண்ணிடலாம். When did the crew start their voyage? When did they return back to India? How many days did it take to complete the expedition? The crew started their voyage on 10 September 2017. They returned back to India on 21st May 2018. It took 254 days to complete the expedition. ஐந்தாவது கேள்வி. What sort of training did the crew undergo before their expedition? அவர்களுடைய பயணத்திற்கு முன்பு அந்த குழு என்ன விதமான பயிற்சிகளை மேற்கொண்டார்கள்? The crew underwent some theoretical courses. They were also given hands-on training. They underwent basic sail training at INWTC Mumbai and at Naval Base in Kochi. அந்த குழு சில தத்துவம் சார்ந்த படிப்புகளை மேற்கொண்டார்கள். நேரடி அனுபவ பயிற்சியும் கூட அவர்களுக்கு வழங்கப்பட்டது. மும்பையில் உள்ள INWTC-யிலும் கொச்சியில் உள்ள கடற்படை தளத்திலும் அடிப்படை கடற்பயண பயிற்சி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. குவெஸ்டினையும் ஆன்சரையும் ரீட் பண்ணிடலாம். What sort of training did the crew undergo before their expedition? The crew underwent some theoretical courses. They were also given hands-on training. They underwent basic sail training at INWTC Mumbai and at Naval Base in Kochi. ஆறாவது கேள்வி. How did the crew members work as a team to make their expedition successful? அவர்களுடைய பயணத்தை வெற்றிகரமாக முடிப்பதற்கு அந்த குழு உறுப்பினர்கள் எப்படி ஒரே குழுவாக செயல்பட்டார்கள்? The crew members worked as a team to make their expedition successful by helping one another during difficult times. During storm, three of them would be out on watch, while the others heat the water and the gloves for them. கடினமான தருணங்களில் ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்வதன் மூலம் அவர்களுடைய பயணத்தை வெற்றிகரமாக முடிப்பதற்கு அந்த குழு உறுப்பினர்கள் ஒரே குழுவாக செயல்பட்டார்கள். கடல் புயலின் பொழுது அவர்களில் மூன்று பேர் படகிற்கு வெளியே காவல் காக்க நேரிட்டது. அந்த நேரத்தில்
மற்றவர்கள் தண்ணீர் மற்றும் கையுறைகளை அவர்களுக்காக வெப்பமூட்டினார்கள். குவெஸ்டினையும் ஆன்சரையும் ஒரு தடவை ரீட் பண்ணிடலாம். How did the crew members work as a team to make their expedition successful? The crew members worked as a team to make their expedition successful by helping one another during difficult times. During storm, three of them would be out on watch, while the others heat the water and the gloves for them. ஏழாவது கேள்வி. What challenging tasks did the team face during their voyage? அவர்களுடைய பயணத்தின் பொழுது அந்த குழு எதிர்கொண்ட சவாலான காரியங்கள் என்ன? The challenging task the team faced during their voyage was in the South Pacific, where they encountered a storm. The sea rose 9 to 10 meters high and the winds blew at 60 to 70 knots. தெற்கு பசிபிக்கில் ஒரு புயலை எதிர்கொண்டது அவர்களுடைய பயணத்தின் பொழுது அந்த குழு சந்தித்த சவாலான காரியமாக இருந்தது. அப்பொழுது அந்த கடலானது 9லிருந்து 10 மீட்டர் உயரத்திற்கு மேலெழும்பியது மற்றும் காற்று 60லிருந்து 70 நாட்ஸ் வேகத்தில் வீசியது. குவெஸ்டினையும் ஆன்சரையும் ஒரு தடவை ரீட் பண்ணிடலாம். What challenging tasks did the team face during their voyage? The challenging task the team faced during their voyage was in the South Pacific, where they encountered a storm. The sea rose 9 to 10 meters high and the winds blew at 60 to 70 knots. எட்டாவது கேள்வி. What sort of activities did the crew engage in during their long voyage? அவர்களுடைய நீண்ட பயணத்தின் பொழுது அந்த குழு என்ன விதமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள்? The crew were engaged in picking up hobbies, posting pictures, reading books, cooking, filling, and also did some craft work during their long voyage. அவர்களுடைய நீண்ட பயணத்தின் பொழுது பொழுதுபோக்கு செயல்களை கற்றுக்கொள்ளுதல், பயணம் தொடர்பான படங்களை பதிவிடுதல், புத்தகத்தை வாசிப்பது, சமையல் செய்வது, பின்னுதல் மற்றும் கைவினைப் பொருட்களை செய்தல் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டார்கள். குவெஸ்டினையும் ஆன்சரையும் ஒரு தடவை ரீட் பண்ணிடலாம். வாட் சார்ட் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் டிட் த க்ரூ என்கேஜ் இன் டியூரிங் தேர் லாங் வாயேஜ்? த க்ரூ வேர் என்கேஜ்ட் இன் பிக்கிங் அப் ஹாபர்ஸ், போஸ்டிங் பிக்சர்ஸ், reading books, cooking, filling, and also did some craft work during their long voyage. ஒன்பதாவது கேள்வி. Mention the celebrations which the crew enjoyed during their expedition. அவர்களுடைய பயணத்தின் பொழுது அந்த குழு கொண்டாடிய விழாக்களை குறிப்பிடுக. The celebrations which the crew enjoyed during their expedition were Diwali and three birthdays, including the first birthday of the boat. அந்த குழு அவர்களுடைய பயணத்தின் பொழுது கொண்டாடிய விழாக்கள் தீபாவளி மற்றும் மூன்று பிறந்த நாள்கள். அவற்றுள் ஒன்று படகினுடைய முதல் பிறந்தநாள். குவெஸ்டினே ஆன்சரையும் ஒரு தடவை ரீட் பண்ணிடலாம். Mention the celebrations which the crew enjoyed during their expedition. The celebrations which the crew enjoyed during their expeditions were Diwali and three birthdays, including the first birthday of the boat. பத்தாவது கேள்வி. Which factor
motivated the crew to undertake their expedition. அவர்களுடைய பயணத்தை அந்த குழு தொடர்ந்து மேற்கொள்ள எந்த காரணி ஊக்குவித்தது? The factor that motivated the crew to undertake their expedition was that the entire country was watching and praying for them. நாடு முழுவதும் அவர்களை கவனித்து கொண்டிருந்தது மற்றும் அவர்களுக்காக வேண்டிக் கொண்டிருந்தது என்ற காரணிகள் அவர்களுடைய பயணத்தை தொடர்ந்து மேற்கொள்ள ஊக்குவிக்கக்கூடியதாக இருந்தது. குவெஸ்டினையும் ஆன்சரையும் ரீட் பண்ணிடலாம். விச் ஃபேக்டர் மோட்டிவேட்டட் த க்ரூ டு அண்டர்டேக் தேயர் எக்ஸ்பெடிஷன். த ஃபேக்டர் தட் மோட்டிவேட்டட் த க்ரூ டு அண்டர்டேக் தேயர் எக்ஸ்பெடிஷன் வாஸ் தட் த என்டையர் கண்ட்ரி வாஸ் வாட்சிங் அண்ட் ப்ரேயிங் ஃபார் தம். எல்லா கேள்வி பதில்களும் ஈஸியாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். தொடர்ந்து நான்காவது பாடத்திற்கான கேள்வி பதில்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீலான் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.